இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே. அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னை கோயம்பேடு சந்தையில் வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். சந்தையின் உட்பகுதிகளிலும் வெள்ளம் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய வேளையில் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டின் உட்பகுதிகளிலும் வெள்ளம் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயஹரீஷ் வழங்க கேட்கலாம். ஜெயஹரீஷ் வணக்கம். தொடர்ந்து சென்னையில் மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இங்கு வெள்ள நீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதனை அகற்றுவதற்கான நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கா? அங்கு மழையின் அளவு எப்படி இருக்கு? வணக்கம். இரவு முழுவதுமே இந்த கனமழையானது பெய்ததன் காரணமாக கோயம்பேடு மார்க்கெட் பகுதியில் இந்த மழை நீரானது தேங்கியுள்ளது. இதன் காரணமாக வியாபாரிகள் அவதி அடைந்துள்ளனர். சென்னையின் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் காரணமாக சென்னை கோயம்பேடு பகுதியில் இரவு பெய்த கனமழையின் காரணமாகவே இந்த கோயம்பேடு சந்தை உள்ள பகுதிகளில் மழையால் இந்த மழை வெள்ளமானது தேங்கியுள்ளது. மேலும் இங்கு தாழ்வான பகுதிகளில் இந்த மழை நீரானது தேங்கியுள்ளது. இதனால் கோயம்பேடு சந்தை வியாபாரிகள் பெரிதும் பாதிப்பு உள்ளாகியுள்ளனர். ஒவ்வொரு மழைக்குமே இந்த மார்க்கெட் பகுதியில் இதே நிலைதான் நீடித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கோயம்பேடு சந்தையில் முழுவதுமாக மழை நீர் தேங்கியுள்ளதால் இந்த பகுதியில் வியாபாரிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் அதே போல சந்தையின் உட்பகுதியிலும் மழைநீர் தேங்கி வருவதால் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ள கவலை அடைந்துள்ளனர். மேலும் மார்க்கெட் நிர்வாகம் சார்பிலே இந்த மழைநீர் தேங்காதவனமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஒவ்வொரு முறையும் இவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த சாலைகளில் வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முழு விவரங்களுக்கு நன்றி ஜெயஹரீஷ். இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே. நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.